Pleasant morning friends, எல்லாருக்கும் happy weekend and welcome to our channel. மார்னிங் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு எப்பயுமே ஃபுட்டு போட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அது பசியோடு இருக்கும்னு சொல்லிட்டு எழுந்திரிச்ச உடனே ஃபிஷ்ஷுக்கு ஃபுட் போட்டுருவேன். சாங்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே அப்படியே தலைக்கு எண்ணெய் தேய்க்கலான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கேன். இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளருது. எனக்கு வந்து முடி கொட்டவும் இல்லை. இது வந்து நானே ப்ரிப்பேர் பண்ண ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறேன். எப்பயுமே தலைக்கு எண்ணெய் தடவும் போது நல்லா மசாஜ் பண்ணி தடவி விடுங்க எல்லா சைடும். அப்புறம் தடவிட்டு பெரிய பல்லு சீப்பு வச்சு நல்லா சிக்கு எடுத்து உடச்சிட்டு அப்புறமா வந்து நீங்கள் கொண்டை போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லை தலை பின்னுறதுனால பின்னிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 to 100 முடி கொட்டுறது இது வந்து நார்மல் தான். அதுக்கு மேலேயே உங்களுக்கு முடி கொட்டுது அப்படின்னா நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்கள். நம்ம பிரணவ் குட்டியும் எழுந்திரிச்சிட்டான். மார்னிங் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா மாவு இட்லி மாவு எதுவும் அரைக்கல, அதனால் இன்றைக்கி தான் அரைக்கணும். அதனால் இன்றைக்கி வந்து ராகி அடை செய்யலான்னு சொல்லிட்டு ராகி அடை தான் செஞ்சுட்ருக்கேன். ராகி மாவு தேவையான அளவுக்கு போட்டு சின்ன சின்னதாக வெங்காயம் முருங்கைக்கீரை அதை ஆட் பண்ணி நல்லா தண்ணி விட்டு கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அடை தட்ட வேண்டியதான். வீக்லி 2 days பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி ராகி கண்டிப்பாக வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் இருக்கும். ஒன்று ராகி இந்த மாதிரி அடையாக இருக்கும், இல்லைனா ராகி அந்த சேமியா இருக்குல்ல அது வந்து தேங்காய் பூ சக்கரை போட்டு அந்த மாதிரி செய்வேன். இன்றைக்கி வந்து இந்த டைப்பில் செஞ்சுருக்கேன். உங்கள் குட்டீஸ் யாராவது வெயிட் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை வந்து வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 days கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒன்று அடை மாதிரி செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா இந்த மாவை வந்து தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கிட்டு மால்ட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் எழுந்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காஃபி தான் போட்டுட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஃபில்ட்ரு காஃபி குடிக்க மாட்டாங்கன்றதுனால இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான் வந்து நான் போடுவேன். ஆனால் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஃபில்ட்ரு காஃபி தான் போடுவாங்க. எந்த காஃபி போட்டாலும் நான் குடிக்க மாட்டேன். அது ஏன்னே தெரில, எனக்கு காஃபியோட ஸ்மெல்லு சின்ன வயசுலேருந்தே பார்த்தா ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரியே இருக்கும். அது ஏன்னு எனக்கே தெரில. ஹாய், என்ன வேணும் உனக்கு? பிரணவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுற அதே ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் தடவி விட்டுட்டு நல்லா குளிக்க ஊற்றலான்னு சொல்லிட்டு எண்ணெய் தடவி விட்டுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரா வாட்டர் தான் போட்டிருக்கேன். ஜீரா வாட்டரில் வந்து கொஞ்சம் 4-5 இலை கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் நல்லா மென்று குடிச்சிருவேன் நான். டார்க் சர்க்கிள்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காவும் கடுக்காயும் வாங்கியிருந்தேன். இது வந்து டார்க் சர்க்கிள்ஸ் வந்து நல்லா க்யூர் பண்ணுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்துருந்தேன், அதனால் வாங்கியிருந்தேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா டார்க் சர்க்கிள்ஸ் அதிகமாக இருக்க மாரி இருக்குது. அதனால் இந்த ரெமெடிஸ்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் போயிட்டு குளிச்சுட்டும் வந்துட்டேன். இந்த கிருத்திகை குழப்பம் வந்து எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, இந்த ஊர்லேயே வந்து 2 நாளாக இருந்துகிட்ருக்கு. சனிக்கிழமை தான் கிருத்திகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை காலைல பார்த்தா இல்லை இன்றைக்கி கிருத்திகை இல்லை நாளைக்கு தான் கிருத்திகைன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சனிக்கிழமையும் எதுவும் செய்ய முடியல, நான்வெஜ்ஜு ஞாயிற்றுக்கிழமையும் செய்ய முடியல. அதனால் இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சுண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு கருணக்கிழங்கு வறுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் மார்னிங் ஃபஸ்ட் ட்ரிங்காக எடுத்தாலும் அந்த ஜீரா வாட்டினா அதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த ஜீரா வாட்டர் வந்து எனக்கு என்னோடய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்னிங் எழுந்த உடனே பார்த்திங்கன்னா ஜீரா வாட்டர் கம்பல்சரி குடிங்க. குடிச்சிட்டு நல்லா ஒரு 1 hour வாக்கிங் மாதிரி போங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்வெட் ஆகட்டும். ஏன்னா நம்ம குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்பே வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுது. எப்படி இருக்கோன்ட்டு நமக்கே தெரிய மாட்டேது. ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நம்ம குழந்தை மேலே பார்க்கறதுனால நம்ம எப்படி இருக்கோன்ட்டு நம்ம பார்த்துக்கிறதே இல்லை. எனக்குமே அப்படி தான் இருந்தது. அப்புறம் 1 year கழிச்சு குழந்தை பிறந்து 1 year கழிச்சு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சொல்ல என்னடா இவ்வளோ குண்டாயிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பழைய வெயிட்டுக்கு எப்படியாவது வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிவிட்டு ஒரு 2 times நான் வந்து டயட்டில் இருக்கலான்னு சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்ணலான்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் டயட்டில் இருக்கவே முடியல. பிரணவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 years இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி குறைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 kgs கிட்ட குறைச்சிருக்கேன். என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னி பற்றி யாராவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். இட்லி மாவு காலையிலே காலி ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் இட்லிக்கு வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கோம். அதனால் தான் அரைச்சிட்ருக்கேன்.
கையோடு பார்த்திங்கன்னா இருக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கி எடுத்து வச்சா தான் வந்து ஃப்ரீயாக இருக்க மாரி இருக்கும். இல்லைனா சாப்பிட்டதுக்கப்புறம் என்னால் கண்டிப்பாக விளக்கவே முடியாது. ஒரு மாதிரி ரொம்ப மதன்னு இருக்க மாரி இருக்கும். அதனால் நான் கையோடு அப்பப்போ விளக்கி வச்சுருப்பேன். அப்போ தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். அரைச்சி முடிச்சுட்டு சாமிக்கு படைச்சிடலான்னு சொல்லிட்டு மணி 12 1:30 கொண்டுன்றதுனால 1:30 மணிக்கு மேலே படைச்சிட்டோம். படைச்சிட்டு காக்காய்க்கும் சாதம் வச்சிட்டோம். பாருங்கள், அந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் ஆயிடுச்சு. அந்த காக்கா வந்து மரத்தில் உட்காருது, ஆனால் கீழே இறங்கி வரவே இல்லை. ஒரு கிட்டத்தட்ட 1/2 hour வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமா தான் வந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஒரு 4 o'clock போல் எழுந்திரிச்சோம். நான் மதியம் வந்து தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து டேட்ஸ் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் தம்பிக்கு கொடுக்கறதுக்காக. அப்புறம் ஈவினிங் 4 o'clock போல் ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்தேன். சைக்கிள் ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அவன் கூட போயிட்டு வெளியில் நின்றுருந்தேன். அவன் வந்து தெருவிலே வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தான். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையும் தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி தெளித்து கோலம் போட்டாங்க. இந்த வேலை எப்பயுமே அவங்க தான் செய்வாங்க. ஏன்னா எனக்கு வந்து கோலம் போட தெரியாது. நானும் வந்து கற்றுக்கணுன்னு ட்ரை பண்ணுவேன். ஒரு சின்ன கோலம் ஒரு 20 கோலம் தெரியும். அதுவும் நான் இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் கற்றுக்கிட்டேன். ஆனால் அதிகமாக நான் வந்து கோலம் போட மாட்டேன். தண்ணி தெளித்து பெருக்கிட்டு மட்டும் விட்டுருவேன். அவங்க கோலம் போட்டுருவாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லா செடிகளுக்கும் தண்ணி தெளிச்சிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்திங்கன்னா பிரணவ் கூட்டிட்டு சைக்கிளில் வந்து செயின் கட்டிடுச்சு, எனக்கு இப்போயே போட்டு தரணும்னா, எனக்கு அதெல்லாம் போட தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவை கூட்டின்னு வந்து தாத்தா போட்டு கொடுங்க அப்படின்னா, அதனால் அவரும் போட்டுட்ருக்காரு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு அசோகா தான் செய்யலான்னு இருந்தேன். அதனால் பச்சைப்பயிறு ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பச்சைப்பயிரை வந்து நல்லா 5 விசில் வர வரைக்கும் விட்டு எடுத்துக்கிட்டேன். மதியம் ஆவரைச்ச கிரைண்டர் வந்து வெயில காய வச்சுருந்தா அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு, அப்புறமா ஒரு பேனில் நெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 டீஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்து அந்த நெய்யிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் இங்கே வெந்த பச்சைப்பயிரை வந்து அதில் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அப்புறம் 10 நிமிஷம் செஞ்சு ஒரு கப்பு சுகர் ஆட் பண்ணி நல்லா இன்னும் கிண்டிகிட்டே இருங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ஸ்வீட் உங்களுக்கு போதுமா என்னான்னு சொல்லிட்டு. இனிப்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. நடுவில் ஒரு மாதிரி பிடிக்கிற மாரி இருந்துச்சுன்னா நெய் மட்டும் ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து முந்திரி திராட்சையை வந்து அதில் எடுத்து கொட்டிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட அசோகா ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் 6 o'clock ஆகிடுச்சு. கரெக்டாக 6 o'clock நான் வந்து வெளியிலையும் உள்ளேயும் வந்து விளக்கேற்றிடுவேன். விளக்கேற்றி ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா தான் நான் பிரணவுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்குறது மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அப்புறமா தான் பார்ப்பேன். நான் வீட்டில் ஸ்வீட்ஸ் செஞ்சது தெரியாமலே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பப்ஸும் டைரி மில்க்கும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் சரின்ட்டு அதையும் சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக உட்காந்துட்டு இருந்தோம். மதியம் அரைச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா அதுக்குள்ளேயே புளிச்சு வந்துருச்சு. ஒரு 4 hours தான் ஆகுது, அதுக்குள்ளேயே நல்லா புளிச்சிருச்சு. நைட்டு அதனால் வந்து இட்லி தோசை ஊற்றிட்டு மதியம் வச்ச சாம்பார் இருந்தது அதையே ஊற்றிட்டு அப்புறமா கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிருந்தேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி அரைக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் அரைச்சிட்ருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டு செடியிலே பறித்த மருதாணி, நல்லா சூப்பராக பிடிக்கும். நைட்டு டின்னருக்கு இட்லி தோசையோடு முடிச்சிடும்னு பார்த்தா அப்போ தான் வந்து லிஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நூடுல்ஸ் வேணும், முட்டை தோசை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அதெல்லாமும் ரெடி பண்ணிவிட்டு நானும் சாப்பிட்டேன்.
அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சு ஏசதி வான்மடி பைங்களி ஆசத்தீர வாத்துனே. ஓகே, வெரி குட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.